வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. அண்ணா பேர் அமிதோ. இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு அண்ணா சொல்லுவார், கேளுங்க. இந்த புலிக்கட் லேக்குமா இது. சரிங்க. இந்த பலர்காட் பேட் சென்ச்சுரி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். அது வந்து இப்போ புலிக்கட் லேக்கில் வந்து குளிக்கலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். இந்த லேக்கு பறவைகளை பார்க்க போகலாம். என்ன பறவை வந்து ஃபேமஸ்? ஸ்விம்மிங் பறவைங்க வரும். சீசன் இது வருது, இது சீசன் இது. ஓகே. நீங்கள் எவ்வளோ வருஷமா போட்டிங் பண்ணுறீங்க? நம்ம பிறந்து வளர்ந்தது ஃபுல்லாக இங்கே தான். லஞ்ச் நீங்கள் வந்துட்டாங்கன்னா ஆர்டர் பண்ண நான் செஞ்சு வச்சிருக்கேன். ஓ, நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டா நீங்கள் சமைச்சு வச்சிருக்கீங்க. நீங்கள் புலிக்கட் லேக் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அமிது அண்ணா போட்டில் வாங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். நம்ம அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் அவரும் சொல்லுவார். நம்பர் 9788963136. வாங்க.